ஷிம்லா ஸ்டைலில் ஆலு பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு மாவு எடுத்துட்டு சாதாரண தண்ணி தான் இதில் ஊற்றி அவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க. சில பேர் இதில் சர்க்கரை, வாழைப்பழம், பால்லாம் ஊற்றி பிணைவாங்க. ஆனால் இவங்க வெறும் தண்ணி ஊற்றி பிணைஞ்சே அவ்வளோ சாஃப்டாக இந்த சப்பாத்தியை அவங்க ரெடி பண்ணாங்க. இதில் ஃபாலோ பண்ணுற எல்லா ஸ்டெப்பையும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மாவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பிணைஞ்சிட்டு நல்லா கையில் அழுத்தி திரும்பவும் பிணையணும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் மாவு பிணையும் போது ரொம்ப ட்ரையாக அந்த மாவை பிணைவாங்க. ஆனால் இவங்க மாவு எப்படி பிணையிறாங்கன்னு பாருங்க. இப்போ இந்த மாவு ஓரளவு ட்ரையாக இருக்குது. அதை திரும்பவும் பிணைஞ்சு தண்ணி கொஞ்சம் தெளித்து மறுபடியும் பிணைவாங்க. இந்த மாவு எப்பயுமே ஈரப்பதமாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இப்படி நீங்கள் மடக்கி மடக்கி மாவை பிணையும் போது அது சப்பாத்தி பண்ணாலும் சரி, இல்லை ஆலு பராத்தா பண்ணாலும் சரி, ரொம்ப சாஃப்டாக வரும். கடைசியாக அவங்க கொஞ்சம் கடுகு எண்ணெயை மேலே ஊற்றி திரும்பவும் இதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி அழுத்தி பிணைஞ்சாங்க. கடுகு எண்ணெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெயாக இருந்தாலும் அது மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு இதே மாதிரி பண்ணுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை உடனே இன்ஸ்டண்ட்டாக எடுத்து போடுறதுனாலும் போடலாம், இல்லை கொஞ்சம் நேரம் வச்சுருக்கிறதுனாலும் வச்சுருக்கலாம். இதுக்குன்னு கரெக்டான டைம் எல்லாம் கிடையாது. ஸோ இப்போ ஆலு பராத்தா பண்ணுறதுக்கான உள்ளே வைக்கிற அந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு அதை இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா, சின்ன குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்கன்னா பச்சை மிளகா இல்லாமல் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் ஜீரா பவுடர், பெப்பர் பவுடர், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் இவங்க கிங்ஸ் மசாலா அப்படின்னு ஒரு மசாலா யூஸ் பண்ணுறாங்க. இது இந்தியாவில் நிறைய கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து அதை ஒரு கப்பு மாதிரி பண்ணிக்கிறாங்க. இதில் நம்ம ரெடி பண்ண அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கோட ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு அது வெளியில் வராத மாதிரி மெதுவாக ஃபோல்ட் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான். ரொம்ப இதை டைட்டாக செக்யூர் பண்ணணும்லாம் இல்லை, ஓரளவு மூடி வச்சாலே போதும். இப்போ இதை மாதிரி சாஃப்டாக அதை பிணைஞ்சு கொஞ்சமாக மாவு அது 2 பக்கமும் போட்டுக்கிட்டு சப்பாத்தி கல்லில் வச்சு ரொம்ப லைட்டாக மெதுவாக தான் அவங்க கல்லில் தேய்ச்சாங்க. இவங்க ஸ்பீடாக தேய்க்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த சப்பாத்தியில் அழுத்தமே இல்லாமல் அப்படியே சாஃப்டாக தேய்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஷேப்பும் பர்ஃபெக்டாக ரவுண்டாக வரும்.
ஸோ சப்பாத்தி கல் வச்சு ஆன் பண்ணியாச்சு. இதை ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் போட்டுட்டு இது மேலே நெய் தான் இவங்க தடவ போகிறாங்க. ஒரு ப்ரஷ்ஷில் நெய்யை தொட்டு பராத்தா ஃபுல்லாக அவங்க வைப்பாங்க. இதை பார்க்குறதுக்கு நிறைய நெய் ஊற்றி இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் தான் இருக்கும் ஒரு பராத்தாக்கு. நெய்யில் இந்த மாதிரி சப்பாத்தி இல்லைன்னா ஆலு பரோட்டா பண்ணும்போது அது சாப்பிட்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது இவங்க கொடுத்த ஒரு டிப்ஸ். ஸோ இவங்க ஷிம்லா ஸ்டைலில் ரொம்ப அத்தன்டிக்காக ஒரு பரோட்டா பண்ணாங்க. இதோட இன்னொரு ரெசிபி கோபி பரோட்டாவையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இப்படி லைட்டாக அழுத்தி அழுத்தி விடுங்க. 2 பக்கமும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சா போதும். அடுப்பை அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு பிணையும் போது நல்லா அழுத்தி பிணைஞ்சிங்கன்னா இது சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு க்ரீன் சட்னி, அப்புறம் தயிர், கொஞ்சம் வெண்ணெய் அந்த சூடாக இருக்க பராத்தா மேலே வச்சு சாப்பிட்றாங்க. ஸோ இந்த ஷிம்லாவோட அத்தன்டிக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய சிம்பிளான ரெசிபீஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.